ஹலோ கைஸ், இப்போ நம்ம பால் செட்டுக்கு யூஸ் பண்ணுற மாவு, பால் செட்டுக்கு யூஸ் பண்ணுற பாப்பாவை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இங்கே பாருங்கள், நம்ம பால் செட்டுக்கு யூஸ் பண்ணுற மாவு பார்த்தீங்கன்னா வெறும் சத்து மாவு, தவிடு, கோழி தீவனம், 2 முட்டை, அவ்வளோதான். அதுபோல் பாப்பாப் பார்த்தீங்கன்னா எனக்கு இது நம்மளே மேக் பண்ண பாப்பாப் தான். இது ஆரஞ்சு கலர், எல்லோ கலரு, ரெட் கலர், இது 3மே நல்ல ரிசல்ட்டு. இதை போட்டதுக்கப்புறம் என்ன மீன் மாட்டின்னு வருது நீங்களும் அதை பார்க்க தான் போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் இதை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற ஃபிஷிங்குடைய எல்லாமே உங்களால் பார்க்க முடியும். அதுபோல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அங்கே பாருங்கள், அந்த கீர் சவுண்டு பாருங்கள், இன்னும் ஃபாஸ்ட்டாக கேட்டது பாருங்கள். இங்கே பாருங்கள், நல்ல ஒரு சைஸான மீன் தான் லாக் ஆகிடுச்சு. நல்லா ஃபாஸ்ட்டாக எடுத்து தான் இருக்கிறேன். ஏன்னா மேலே வர ஈபி லைன் போகிறதுனால கொஞ்சம் பார்த்து எடுக்க வேண்டிய நிலைமையாச்சு. அங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக எடுத்து பாருங்கள். ஒரு ரோகு மீன் நம்ம தம்பி கார்த்தி எவ்வளோ அழகாக எடுத்து தரோம் பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுறேங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க.